வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வண்டி என்னன்னு கேட்டிங்கன்னா ஜாண்டீர் 5050D டிராக்டர் ஒன்று சேல்ஸ்க்கு வந்துருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வண்டி கூடவே பார்த்திங்கன்னா ஒரு பேலரும் சேல்ஸ் வந்துருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் உடனே சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷன் செட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு வேணுங்கிற டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸ் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்க முடியும். உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், டிப்பர், கல்டிவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம உங்களும் சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜாண்டீர் 5050D டிராக்டர்னுடைய மாடல்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடலுங்க. வண்டியினுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா 2021 தாங்க. வண்டி ஓடிருக்கூடிய ரன்னிங் ஹவர்ஸ் 610 ஹவர்ஸ் மட்டும்தாங்க ஓடிருக்கு. வண்டி கூடவே பார்த்தீங்கன்னா பேலர் ஒன்று சேல்ஸ் சொல்லியிருக்காங்க. NRS கம்பெனி பேலருங்க. இந்த பேலரும் வண்டியும் செட்டாக கொடுத்துருதா சொல்லியிருக்காங்க. தேவை இருக்க நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துட்றேன். கால் பண்ணி ரேட் டீட்டெயில்ஸ் லொக்கேஷன் எல்லாமே கேட்டுட்டு வண்டி பிடிச்சதுன்னா நேரில் போய்ட்டு வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா ஓடினது ஃபுல்லாகவே பேலர் மட்டும்தான் ஓடி இருக்கிறதா சொல்லியிருக்காருங்க. வண்டி பார்த்திங்கன்னா ஸ்க்ராட்சு எதுவுமே இல்லைங்க. வண்டி பார்த்திங்கன்னா 613 ஹவர்ஸ் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. வண்டி தெளிவாக இருக்குங்க. வண்டியினுடைய எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் பார்த்திங்கன்னா எல்லாமே போட்டிருக்காருங்க. டாப்பு, ஊக்கு, பம்பர் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங் அவைலபிளுங்க. தேவை இருக்கவங்க நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துங்க. இந்த வண்டியினுடைய ஆப்ஷனல்ஸ் பார்த்திங்கன்னா 50 HP வருங்க. இந்த வண்டி பார்த்திங்கன்னா பவர் ஸ்டரிங், ஆயில் பிரேக்குங்க, டபுள் கிளச்சுங்க, எக்கனாமிக் PTO எல்லாமே வந்துருங்க. வண்டியில் டாப் பார்த்திங்கன்னா ஆத்தூர் டாப் போட்டிருக்காங்க. பெரிய டாப்பு, சைடு பாக்ஸு, பைக் ஸ்டாண்டு, பம்பர், ஊக்கு பெட்டி எல்லாமே கொடுத்துருவாங்க. எதையுமே ரிமூவ் பண்ண மாட்டாங்க. தேவை இருக்க நண்பர்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். கால் பண்ணிவிட்டு நேரில் போங்க. இந்த வண்டி ப்ளஸ் பேலருடைய விலைன்னு பார்த்திங்கன்னா 8,70,000 ரூபா கேட்குறாங்க. தேவை இருக்கவங்க கால் பண்ணி லொக்கேஷன் எல்லாமே கேட்டு நேரில் போனீங்கன்னா கட்டாயம் விலை அனுசரித்து கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. பேலர் மாடல் பார்த்திங்கன்னா 2020 மாடலுங்க. வண்டியினுடைய டயர் கண்டிஷன்ஸ் பார்த்திங்கன்னா 4 டயருமே ஒரு 90% இருக்குங்க. வண்டி பார்த்திங்கன்னா ரொட்டவேட்டர் 5 கொத்து, 9 கொத்து, பேலர் எல்லாமே போட்டு பயன்படுத்திக்கலாங்க. ஜாண்டீர் பார்த்திங்கன்னா PTO ஆப்ஷனுக்கு சூப்பராக இருக்கும். தேவை இருக்க நண்பர்கள் இந்த வண்டியை மிஸ் பண்ணாமல் வாங்கி பயன்படுத்திக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது இந்த மாதிரி வண்டி ஏதாவது வாங்கணும்னு நினச்சாங்கன்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள்கிட்ட ஏதாவது டிராக்டர், ஜேசிபி, ரொட்டவேட்டர், கல்டிவேட்டர் ஏதாவது சேல்ஸ்க்கு இருந்தாலும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் உங்களுக்கு சேல்ஸ் பண்ணி கொடுத்துலாம் நண்பர்களே. தேவை இருக்க நண்பர்கள் இந்த வண்டியை வாங்கி பயன்படுத்திங்க. டிராக்டர் ப்ளஸ் பேலர் செட்டாக கொடுத்துருவாங்க. வண்டி பார்த்திங்கன்னா பேலர் மட்டுமே ஓடிய வண்டி 610 மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. தேவை இருக்கவங்க வாங்கி பயன்படுத்திக்கிங்க. நன்றி நண்பர்களே. மற்றொரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.